ஹாய் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பல பேரும் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய போன்ல வந்து ஸ்டோரேஜும் டேட்டாவும் எப்படி இல்லாமல் போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாருமே சொல்ற விஷயம் தான். இல்லன்னா இன்னைக்கு ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகிருது, இல்லாட்டி நாளைக்கே ஃபுல் ஆகிருது, இல்லன்னா ஒரு நாள்லயே டேட்டா முடிஞ்சிருது. இப்படி பல விஷயங்களுக்கும் ஒரே ஒரு விஷயம் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஆண்ட்ராய்டு போன்ல வந்து அப்ளிகேஷன் எல்லாம் ஆட்டோ அப்டேட் ஆக ஆரம்பிச்ச உடனே தான் இந்த பிரச்சனை வரும். இத வந்து நம்ம எப்படி ஸ்டாப் பண்ண போறோம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மறந்துடாம பண்ணுங்க. கீழே தெரிய ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. கூடவே வர பெல் சிம்பனை கிளிக் பண்ணி வைங்க. Facebook, Instagram பேஜ்ல மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அதிகமா எல்லாரும் ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ற எல்லாத்துக்கும் இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, நம்ம ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகுற அளவுக்கு எதுவுமே வச்சில்லையே, இல்லன்னா டேட்டா முடிகிற அளவுக்கு நம்ம எதையுமே பார்க்கலையே அப்படிங்கறதுதான். நம்மளுடைய ஸ்மார்ட் போன்ல கிட்டத்தட்ட ஒரு ரவுண்ட் ஃபிகரா சொன்னா 50 அப்ளிகேஷனுக்கு மேல இன்ஸ்டால் ஆகியே தான் இருக்கு. இன்பில்டாவும் இருந்தாலும் சரி, இல்லன்னா நம்ம இன்ஸ்டால் பண்ற அப்ளிகேஷனா இருந்தாலும் சரி, மொத்தமாக 50 அப்ளிகேஷன் கிட்டத்தட்ட இருக்கு. இந்த 50 அப்ளிகேஷனும் ஒரே டைம்ல அப்டேட் ஆனிச்சுன்னா எப்படி இருக்கும், எப்படி நம்மளுடைய ஸ்டோரேஜ் வந்து இந்த அளவுக்கு தாங்கும் அப்படிங்கிறது தான் இதுல இருக்க நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சில பேர் சொல்லியிருக்காங்க, நான் பிளே ஸ்டோர்ல ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணா அது வெயிட்டிங்லேயே இருக்கும், ஏன் இன்ஸ்டால் ஆகுது இல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேக்ரவுண்ட்ல வந்து உங்களுடைய மத்த அத்தனை அப்ளிகேஷனும் அப்டேட் ஆகும் போது உங்களுடைய எந்த ஒரு அப்ளிகேஷனும் இன்ஸ்டாலும் ஆகாது. அதை வந்து உங்களால எதுவுமே பண்ண முடியாம போயிடும். இதுல வந்து ஸ்டோரேஜ் கூட இல்லாம போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்பில்டா நம்மளுக்கு கிடைச்சிருக்க அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போறது இல்ல. பட் இருந்தாலும் அந்த அப்ளிகேஷன் எப்பயாச்சும் ஒரு தடவை நம்மளுக்கு தேவை ஏற்படலாம். ஏற்படும் போது அப்டேட் பண்றது ஒரு விஷயம். பட் எப்பயுமே அப்ளிகேஷன் அப்டேட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா உங்களுடைய ஸ்டோரேஜ் வந்து குயிக்காவே ஃபுல் ஆகிரும் கூட சொல்லலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து அதை எப்படி ஸ்டாப் பண்ண போறோம் தான். சோ பிளே ஸ்டோர்ல தான் இந்த ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டேட்டாவையும் உங்களுடைய ஸ்டோரேஜையும் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ என்ன செய்யணும்னா, எல்லாரும் பிளே ஸ்டோர் ஓபன் பண்ணிருங்க. பிளே ஸ்டோர் ஓபன் பண்ணி மேல பாத்தீங்கன்னா 3 டாட், அதாவது 3 கோடு இருக்கு. அந்த கோடை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இப்போ நான் ஜஸ்ட் காட்டுறேன் எத்தனை அப்ளிகேஷன் அப்டேட்ல பெண்டிங்ல இருக்குன்னு. ஆப்ஸ் அண்ட் கேம்ஸுக்கு போனதுக்கு பிறகு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய அப்ளிகேஷன் வந்து அப்டேட் வந்து பெண்டிங்ல தான் இருக்கு. இதை வந்து நீங்க ஆட்டோ அப்டேட்டை கொடுத்துருந்தீங்கன்னா இதுல வந்து எல்லா அப்ளிகேஷனும் ஒரே டைம்ல அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த டைம்ல தான் இந்த பிரச்சனை ஏற்படும் கூட சொல்லலாம். இப்போ நம்ம பேக் பண்ணிட்டு எப்படி நம்மளோட அப்டேட்டை வந்து நம்ம அப்டேட்டை ஸ்டாப் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க போகலாம். இப்போ இதை பேக் பண்ணிட்டு திருப்பி அந்த 3 கோடை கிளிக் பண்ணி செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு ஆட்டோ அப்டேட் ஆப்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே பாத்தீங்கன்னா ஓவர் எனி நெட்வொர்க் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய மொபைல் டேட்டால கூட இது அப்டேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஓவர் வைஃபை ஒன்லின்னு கொடுத்தீங்கன்னா வைஃபை ஒன்லில அப்டேட் ஆகுறது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, டேட்டா ஓவர் ஆகாது. பட் உங்களுடைய ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாவே ஓவர் ஆகிரும் கூட சொல்லலாம். அதுக்கு கீழே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, டோன்ட் அப்டேட் ஆப்ஸ் அப்படின்ட்டு. இந்த ஆப்ஷன் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஆப்ஷன் கூட சொல்லலாம். இந்த ஆப்ஷனை டிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுடைய எந்த ஒரு அப்ளிகேஷனும் அப்டேட் ஆகாது. அப்படின்னா பயந்துடாதீங்க, அப்டேட்டே பண்ண முடியாதான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. இப்போ நம்மளுக்கு விருப்பம்னா, இப்போ நான் பார்ப்போம் வாட்ஸ்அப் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா அந்த அப்டேட்டை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணணும்னா ஜஸ்ட் அப்டேட்டை மட்டும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வாட்ஸ்அப் மட்டும் அப்டேட் ஆகுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு அப்ளிகேஷனை வந்து அப்டேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, இல்லாட்டி அப்ளிகேஷன்ல அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்களா, அப்படியா இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச அப்ளிகேஷனை அப்டேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சாதாரணமாக யோசிச்சு பாருங்க, இந்த 50 அப்ளிகேஷனும் ஒரே டைம்ல அப்டேட் ஆனால் நம்மளுடைய போன் ஸ்டோரேஜ் வந்து எங்க போகும். இதன் காரணமாகத்தான் இந்த ஆட்டோ டவுன்லோட வந்து கட்டாயம் வந்து ஆட்டோ அப்டேட்டை வந்து நம்ம கட்டாயம் வந்து ஸ்டாப் பண்ணியே வச்சிருக்கணும். இது ஒரு நல்ல ஆப்ஷன் கூட சொல்லலாம். பல பேருக்கு இது தெரியாமல் இருக்கிறதன் காரணமாகத்தான் அவங்களுடைய டேட்டாவும் ஸ்பேஸும் இல்லாம போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. பல நண்பர்களுக்கு இந்த வீடியோவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோன்னு சொல்லலாம். காணாமல் போற டேட்டாக்கும் காணாமல் போற ஸ்டோரேஜையும் வந்து கண்டுபிடிச்சிடலாம் கூட சொல்லலாம். சோ இந்த வீடியோ வந்து பல நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்க. தெரிஞ்ச நண்பர்கள் வந்து தெரியாத நண்பர்களுக்காக இந்த வீடியோ வந்து அதிகமா ஷேர் பண்ணுங்க. தெரிஞ்சவங்களுக்காக இல்ல, தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ அதிகமா ஷேர் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்னு கூட சொல்றேன். சோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.